ஹை கைஸ், இன்னைக்கு என்ன அப்டேட் பார்க்க போகிறேன்னா, ஒரு ப்ரோ கமெண்ட் பண்ணியிருந்தாங்க. ப்ரோ உங்கள் புறா கூண்டை 7 மணிக்கு திறங்க ப்ரோ, உங்கள் புறாவோட ரியாக்ஷன் பார்க்கலாம். எனக்கு உங்கள் புறா கூண்டை திறக்க இஷ்டமே இல்லை. சரி, அதை டிஸ்டர்ப் பண்ணிட்டு இருந்தேன். உங்களுக்கு புறா பிடிக்குன்னா இந்த வீடியோ லைக் பண்ணிட்டு மறக்காமல் நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க கைஸ். வந்து இப்ப நான் என்ன உங்கள்கிட்ட சொல்றது